ඒ වගේම සභාපතිතුමා ඇතුළු සියලුම රාජ්‍ය සභා මන්ත්‍රීවරු සූදානම් අවසරයි. இங்கே வருகின்ற குழுக்கள் மற்றும் ஆளுநர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் மற்றும் பிரதேச உறுப்பினர்கள் மற்றும் அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்கள். ඒ වගේම දිසාපතිතුමා මාර්ග සංගමන අධිකාරිය අධ්‍යක්ෂකතුමා ඇතුළු සියලුම රජයේ නිලධාරීන්ට අවසරයි. அதே போல என்னுடைய அரசாங்க அதிபர் மற்றும் வீதி அதிகார சபை உத்தியோகர்கள் மற்றும் இங்கே வந்திருக்கின்ற அனைத்து உத்தியோகர்களுக்கும் எனது வணக்கங்கள். මේ ආශාවට අදින සිටින මේ ප්‍රදේශයේ ආදරණීය අම්මලා තාත්තලා සහෝදර සහෝදරියන් සූදානම් ඒ වගේම පොලිසිය සහ සියලු නිලධාරීන් සූදානම් අවසරයි. அதுபோல இந்த பிரதேசத்தில் வாழ்கின்ற அம்மா தாய்மார்கள் மற்றும் தந்தைமார்கள் அனைவருக்கும் இந்த பிரதேச மக்கள் மற்றும் போலீஸ் அதிகாரிகள் அனைவருக்கும் எனது வணக்கங்கள். ආරාධනයකින් ප්‍රයෝජනයක් තියෙනවද? இந்த பாதை அமைக்கிறதுல ஒரு பயன் இருக்கு அவங்களுக்கு. ඉතින් අපි මම හිතන්නේ කලින් කතා කරපු හැම කෙනාම වගේ මම හිතන්නේ මේ පාර 2015 රිලීස් තෝටි 2015 පාර 2015ஆம் ஆண்டு தான் இந்த வீதி வந்து கைசட் டிசம்பர்ல வெளியிடப்பட்டது. පාර විවෘත කළා කියන යුද්ධයෙන් පස්සේ අවුරුදු 10කට 12කට පස්සේ ඉතින් අපි සතුටු වෙනවා මේක ඉතාමත්ම වැදගත් අත්‍යවශ්‍ය පාරක් කියන එක තමයි මට නිලධාරීන් මේ ප්‍රදේශයේ අපේ කාර්ය සභාව උරුපිනලත් කිව්වේ. අපි සතුටු වෙනවා මෙතන හොස්පිටල් එකට ඒ වගේම සෙල්ලකාරී කෝවිල වගේ වැදගත් ස්ථානවලට යන්න මේ කිලෝමීටර් 6 දියුණු කරන්න ලැබීම ගැන. நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீதியானது செல்வச்சந்தை கோவில் மற்றும் இங்குள்ள அச்சுவேலி பேஸ் ஹாஸ்பிட்டல் போன்றவற்றுக்கு செல்வதற்கான பிரதான மார்க்கமாக காணப்படுவதனை